giving. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குறா. சோ நம்ம வந்து நான் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இல்லாம குவைட்டா இருந்தேன். Oh, no problem. 5 minutes. No Hare problem. Krishna Mataji. Someone is Hare doing Krishna. the seva, that is fine actually. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna எல்லாருக்கும். Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna எல்லாருக்கும். எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Prabhu. Hare Krishna. I think Sunday நிறைய பேர் லீவ் விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன் பாகவதம் கிளாஸ்க்கு. ஸ்டடிக்குமே நிறைய பேர் வரல மாதாஜி. அப்படியா? Actually there is one discussion going on. I think Bhakti Visha leaders. So in நம்ம வந்து we have to be very active ன்ட்டு பிரபு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த லீடர்ஸ் குரூப்ல வந்து நான் இருக்கேன். அப்படின்னாக்கா ஒன்லி லாங்குவேஜ் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க லீட்ஸ். ஸோ அது என்ன இன்ஃபர்மேஷன் லீடர்ஸ் குரூப்ல நான் கண்டிப்பா போடுறேன். ஸோ வாட் சேலஞ்சஸ் வி ஆர் ஃபேஸிங், வி ஹாவ் டு மேக் த டிவோட்டிஸ் டு பி இன்டாக்ட் ஆக்சுவலி. ஸோ ஏன் சண்டேன்றதுனால தான் நிறைய பேர் வராங்கன்ற மாதிரி இருந்தது, அதனால சண்டேக்கு மாற்றணும். பட் இப்போ சண்டேவே முடிக்கிறாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா மாதாஜி? நான் வந்து அன்னைக்குதான் கோயில் போவேன் மாதாஜி, காலையில தர்ஷனார்த்தி பாகவதம் எல்லாம் கேட்கறதுக்கு, அதனால அது கிளாஸ் கட் பண்றேன் மாதாஜி. சண்டே ஒன்லி. ஓ, அப்போ எப்ப எந்த டைம்க்கு நீங்க காலம்பர எல்லாருமே 6:30 கிளம்பிடுவேன் மாதாஜி வீட்டை விட்டு. நான் half an hour டைமிங்ஸ் வேணா நீங்க மாத்தி பாருங்க புஷ்ப மாதாஜி. நீங்க உங்களுக்கு சாயங்காலம் தானே, உங்களுக்கு ஈவினிங் 4 to 5 நல்ல டைம் தான் மாதாஜி. இன்னும் வேற வேலை இருந்திருக்குமோ. நானே நேத்து டிராவல்ல தான் இருந்தேன். மாதாஜி சில ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு இல்லையா? நான் எங்க மாதாஜி கொஞ்சம் பட் வீக் டேஸும் நிறைய பேர் வர மாட்டாங்க மாதாஜி, அதுதான் பிரச்சனையே. நேத்து கல்யாண நாள் வேற. அப்படி ஓகே ஓகே, முகூர்த்த நாள் என்னைக்கா ஒரு நாள் எக்ஸெப்ஷன் விட்டுற வேண்டியதுதான். எவ்ரி வீக் வரலன்னா தான் நம்ம யோசிக்கணும். அப்படி இல்ல. Then I think fine. If it is majority 80 to 90% of time எல்லாரும் வரா அப்படின்னாக்கா that is fine actually. எப்பயாவது ஒரு சந்தர்ப்பம் எல்லாருக்குமே அமையும் இல்லையா? ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். சண்டே மட்டும்தான் மாதாஜி நான் அட்டன் பண்ண முடியாது, மற்ற நாள் அட்டன் பண்ணுவேன். ஓகே, சண்டே வந்து எல்லாருமே வந்து ஒர்க்கிங் பீப்புள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சண்டே தான் முடியும் அவங்களுக்கு. வீக் டேஸ் எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா வரமாட்டாங்க அவங்க. ஸோ அதனால தான் ப்ராப்ளம். நிறைய பேர் சண்டே தான் வரான்றதுக்காக தான் சரி சண்டே தான் நான் நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு சொன்னேன் நான். சண்டே ரெகுலரா வராது. மாதாஜி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இல்ல ஏதோ ஒரு இதுக்கு போக வேண்டியதா இருந்ததுனால நேத்து மாதாஜி சொன்ன மாதிரி ஒரு கல்யாண நாள் முகூர்த்த நாள்ன்றதால அட்டன் பண்ண முடியல. முகூர்த்த நாள். ஓகே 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 கிரேட். நோ இஷ்யூஸ். once in a while நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? we have to ஓகே. பார்ட்டிசிபென்ட்ஸ் நல்லா என்கேஜ் நல்லா பண்றாங்க மாதாஜி. கிரேட் மாதாஜி. ஸோ ஐ வாண்ட் டு என்ன ஆசி இந்த அசோசியேஷன் விட்டுறக்கூடாது யாருமே. வி ஹாவ் டு பி. இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி மகாமந்திர ஜபத்தினுடைய இம்பேக்ட் சயின்டிஃபிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம பிரெயின் எந்த மந்திரமுமே நமக்கு ஏன் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துட்டு வருதுனாக்கா தட் ஹாஸ் இம்பேக்ட் இன் அவர் பிரெயின். ஸோ நியூரான்ஸ் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அதனுடைய இது ஆராய்ச்சி பிரகாரம் பார்த்தாலும் மந்திரங்கள் எப்பவுமே நமக்கு பாசிட்டிவ். இன் ஜென்ரலாவே மந்திரங்கள் வந்து பாசிட்டிவான ஒரு எனர்ஜி லெவல்ஸ். ஆனா இந்த மகாமந்திரத்துக்கான ஒரு ரீசர்ச்சே நடந்திருக்கு. தட் கிவ்ஸ் டிப்ரெஷன்ல இருந்து இருக்கவா வெளியே வரா. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவ் திங்ஸ். ஒருத்தர் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மந்திரம் உதவுதுன்னா அந்த நாமத்தை ஜெபிப்பதால் என்ன தவறு வருது நமக்கு? அது ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் வரணும். ஸோ ஃபர்ஸ்ட் பக்தி எடுத்த உடனே வரலன்னாலும் எஸ் இது ஒரு ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூலன்னு கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தானா பக்தி வந்து சேர்ந்துரும். நாமங்களே நம்மள வந்து பார்த்தீங்கன்னா பகவானுடைய நாமங்கள் சொல்ல சொல்ல நாம வந்து அதன் மேல பக்தி கொள்ளக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா
அந்த நாமங்களால நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கெயின் பண்ணும்பொழுது நமக்கு அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட்னால நம்ம வந்து பக்தியில முன்னேறி போகிறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கிறது. ஸோ அதனால நாம ஜபங்கள் என்னைக்குமே வந்து அதாவது ஒரு உத்தமமான காரியம் நாம செய்யறது. அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா இந்த கலியுகத்துல இருந்து நமக்கு விடுதலை என்பது வெறுமனே நாம சங்கீர்த்தனம் தான் அப்படிங்கறத வந்து சிம்பிளா நமக்கெல்லாம் ஈஸியா பகவான் வந்து சத்தியயுகத்துல வந்து 1000 ஆண்டுகள் தவம் இருந்தா மட்டும்தான் மோட்சமே கொடுத்துட்டு இருந்தாராம். ஸோ அந்த அந்த டியூரேஷனே வந்து குறைச்சி இப்ப பாத்தீங்கன்னாக்க கலியுகத்துல நீ வெறுமனே நாம ஜபத்தை சொல்லு, அதுவே உனக்கு போரும் மோட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ஸ்ரத்தையோடு சொன்னாலே நமக்கு மோட்சம் உண்டு. வேற எதையுமே நம்ம மனசை கட்டுப்படுத்தணும், இதை செய்யணும் அதை செய்யணும்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு அறமா உட்காந்து நம்மளால எவ்வளவு முடியறதோ அவ்வளவும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோக்கஸ்டா ஒரு இடத்துல உட்கார்ந்தோ இல்ல ஒரு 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 தூய்மையான இடத்துல யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல நீங்க வந்து நடந்துட்டோ கூட நீங்க வந்து இந்த நாம ஜபத்தை சொல்லலாம். ஸோ ஏன்னா இப்படிதான் சொல்லணும்ட்டு இல்லை, ஆனா மத்தியில வந்து நீங்க வந்து டிஸ்டர்பன்ஸ் வச்சுக்க கூடாது, அது தவறாயிடும் உங்களுக்கு. ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன் அது. ஸோ எங்க விட்டீங்களோ மீண்டும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தொடங்க வேண்டியதாயிடும். அதனால வந்து யூ ஹாவ் சம் பிளேஸ். ஸோ அதுல உட்காந்து நீங்க பண்ணீங்கன்னாக்கா, அதுவும் அந்த காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்பவுமே நல்லா இருக்கும். பிரேம மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன். ஸோ யாராவது அன்மியூட் பண்ணா நீங்க அதை மியூட் பண்ணி விட்டுருங்க. ஓகே, சரி மாதாஜி, ஷூர். இன்னைக்கு பதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பதம் 37. ஒரு நிமிஷம். இன்னும் இந்த மகா அந்த ஸ்டார்டிங் மந்திரம் இன்னும் எனக்கு மெமரைஸ் ஆகல, பார்த்துதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. மேபி சம் டைம் இட் வில் டேக். ஃபர்ஸ்ட் 4 லைன்ஸ் வந்துடுது, செகண்ட் 4 லைன்ஸ் மனப்படமா இன்னும் வரல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யா நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணியஸ்ரவண கீர்த்தனஹம் ஹிருதயந்தோஸ்த்யோ ஹே அப்ராணிஹி விதோனோதி சுஹ்ருதிம் சதாம் நஷ்ய பிரேஷ்யவ அப்தேஷு நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்குமே வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நாம 37வது பதம் ஸ்வநிகமம் அபஹாய மத் பத் பிரதிஜானம் ருதம் ஹதீர் அதிகர்தும் அவலுப்தோ ரதச த்ருத ரதசரணோ அபியாஷ சலத்குர் ஹரீர்ஹிவ ஹந்தும் இவம் கதோத்ரியஹி. எஸ் புஷ்பா மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்வநிகமம் அபஹாய மத் பிரதிஜாம் ருதம் அதிகர்த்தும் அவப்ளுதோ ரதஸ்தக தத் த்ருத ரதசரோணப்யாய சலத்ரூர் ஹரீரிவ ஹந்தும் இவம் கதோத்தரீயக. ஸ்வநிகமம் சொந்த உண்மை, அபகாய
செல்லாததாக்க. மத்து பிரதிஜாம் எனது சொந்த வாக்குறுதி. ருதம் உண்மையான. அதிக கர்த்தும் அதை செய்ய. அவப்ளுதக கீழே இறங்கி. ரதஸ்துத சத ரதத்திலிருந்து. கிருத கையில் எடுத்து. ரதத்தின் சரண சக்கரத்தை அப்பியாத் விரைவாக சென்றார். சலத்ரு பூமியை காலால் மிதிக்கும் ஓசையுடன். ஹரி சிங்கம் இவ போல். கந்தும் கொல்ல. இவம் யானையை. கத ஒரு புறம் விட்டுவிட்டு. உத்தரிய மேலாடையை. மொழிபெயர்ப்பு. அவரது சொந்த வாக்குறுதியை மீறி என் ஆசையை நிறைவேற்றும் வகையில் தேரிலிருந்து கீழே குதித்த அவர் அதன் சக்கரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சிங்கம் யானையை கொன்றுவிட செய்வதை போல் என்னை நோக்கி விரைவாக ஓடி வந்தார். வழியில் அவரது மேலாடையும் கூட சரிந்து கீழே விழுந்தது. பொருளுரை. குருட்சேத்திர போர் யுத்த விதிமுறைகளுக்கு ஏற்பவும் அதே சமயம் ஒரு நண்பன் மற்றொரு நண்பனுடன் போரிடுவதை போல் கேளிக்கையான முறையிலும் நிகழ்ந்தது. அர்ஜுனன் மீதுள்ள பாசத்தினால் அவரை பீஷ்ம தேவர் கொல்ல தயங்குகிறார் என்று துரியோதனன் குற்றம் சாட்டினான். ஒரு சத்திரியரால் அவமரியாதைகளை பொறுத்து கொள்ள முடியாது. ஆகவே மறுநாள் பாண்டவர்களை கொல்வதற்காகவே செய்யப்பட்ட விசேஷ ஆயுதங்களால் அவர்கள் ஐவரையும் கொன்றுவிட போவதாக பீஷ்மர் வாக்களித்தார். இதனால் திருப்தி அடைந்த துரியோதனன் அடுத்த நாள் சண்டையின் போது அம்புகளை கொடுப்பதற்காக அவற்றை தன்னுடனேயே வைத்துக் கொண்டார். அந்த அம்புகளை அர்ஜுனன் தந்திரமாக துரியோதனிடமிருந்து எடுத்துக்கொண்டார். இது கிருஷ்ணரின் தந்திரம்தான் என்பதை பீஷ்ம தேவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே மறுநாள் கிருஷ்ணர் ஆயுதத்தை கையில் எடுத்துத்தான் ஆக வேண்டும். இல்லையெனில் அவரது நண்பனான அர்ஜுனன் இறந்து விடுவார் என்று பீஷ்ம தேவர் சபதம் செய்தார். மறுநாள் யுத்தத்தில் பீஷ்ம தேவர் மிகவும் உக்கிரமாக போரிட்டதால் அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணர் ஆகிய இருவருமே சங்கடத்திற்கு உள்ளாயினர். அர்ஜுனன் தோல்வியடையும் நிலைக்கு வந்துவிட்டார். அடுத்த வினாடியிலேயே அர்ஜுனன் பீஷ்ம தேவரால் கொல்லப்படும் அளவிற்கு நிலைமை அவ்வளவு தீவிரமடைந்து விட்டது. அச்சமயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமது வாக்குறுதியை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததான பீஷ்ம தேவரின் சபதத்தை காப்பாற்றி அவரை மகிழ்விக்க விரும்பினார். வெளி தோட்டத்தில் தமது சொந்த வாக்குறுதியை அவர் மீறியதாக காணப்பட்டது. குருட்சேத்திர யுத்தத்தில் ஆயுதத்தை எடுக்கவோ எந்த பிரிவினருக்காகவும் தமது பலத்தை பிரயோகிக்கவோ போவது இல்லை என்று யுத்தத்திற்கு முன் அவர் வாக்களித்து இருந்தார். ஆனால் அர்ஜுனனை காப்பதற்காக அவர் ரதத்திலிருந்து கீழே குதித்து அதன் சக்கரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சிங்கம் ஒரு யானையை கொள்வதற்காக அதை விரட்டி செல்வதை போல் அவர் கோபத்துடன் பீஷ்மரை நோக்கி விரைந்தார். அவர் கோப வேஷத்துடன் ஓடியதால் வழியில் அவரது மேலாடை கீழே விழுந்து விட்டதை கூட அவர் கவனிக்கவில்லை. பீஷ்ம தேவர் உடனே ஆயுதங்களை கைவிட்டு அவரது அன்பிற்குரியவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கொல்லப்படுவதற்கு தயாரானார். இவ்வாறாக அதே சமயத்தில் அன்றைய தினத்தின் போரும் ஒரு முடிவுக்கு வந்ததால் அர்ஜுனன் காப்பாற்றப்பட்டார். பகவானே அர்ஜுனன் தேரில் இருந்திருந்தால் அர்ஜுனனுக்கு மரணம் ஏற்படுவது சாத்தியம் இல்லை. ஆனால் கிருஷ்ணர் அவரது நண்பனை காப்பதற்காக ஆயுதத்தை கையில் எடுப்பதை பீஷ்ம தேவர் காண விரும்பியதால் பகவான் இச்சூழ்நிலையை உருவாக்கி அர்ஜுனனின் மரணம் சமீபத்து விட்டதை போல் காட்டினார். பீஷ்ம தேவரின் முன் நின்ற பகவான் தான் ஆயுதத்தை கையில் எடுத்ததையும் பீஷ்மரின் சபதம் நிறைவேறியது என்பதையும் பீஷ்மருக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக்சுவலி இந்த இது நமக்கு கூட தெரியும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அதாவது குருஷேத்திர போர்ல பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் குற்றம் சாட்டுகின்றான். ஸோ அவர் பாண்டவர்களை தவிர வேற எல்லாரையுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த போர் வீரர்கள், எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய போர் வீரர்கள் எல்லாரையுமே வதைத்து கொண்டிருக்கின்றார். ஸோ அவர் வெறுமனே அவ்வளவு பற்றுதல் இல்லாம போர் புரியறதாக தனக்கு பாத்தீங்கன்னாக்கா வெற்றியை ஈட்டி கொடுக்க அவர் போர் புரியவில்லை என்பது குற்றச்சாட்டு. யாருடையது? துரியோதனன் தரப்பில். ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா அவரும் பாத்தீங்கன்னா நாளையிலிருந்து பாரு, நான் ரொம்பவுமே கண்டிப்பாக ரொம்ப சீரியஸா நான் போர் புரிவேன்.
அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்ச பாண்டவர்களை வந்து கண்டிப்பாக அவர் சிறை பிடிப்பதற்காகவும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து கைது பண்ணும்பொழுது அவங்க தோற்றதாக ஆகிவிடும் இல்லையா. சோ அந்த இதுக்கு எடுத்துட்டு வரணும்னு தான் அவர் நினைக்கிறார். ஏன்னா அவர்களும் பேரன்மார்கள் தான் இல்லையா. சோ அவர்களை வதைப்பதற்கு அவர் மனசு வரலை. ஆனா துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு இவர்களை எல்லாம் கொன்று விடணும், எதிரியே இருக்கக்கூடாது இந்த பிரபஞ்சத்துல. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவத்கீதையில கூட ஒரு இடத்துல வந்து இந்த அசுர குணத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க பகவான் வந்து. சோ இவன் என் எதிரி என்று கொல்லப்பட்டான், மேலும் சில எதிரிகள் இன்னும் கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. சோ அந்த மாதிரி எதிரியே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவன் யாரு, துரியோதனன். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்து பீஷ்மருக்கு வந்து ரொம்பவுமே இக்கட்டை வந்து உருவாக்கி கொடுக்கிறான். ஸோ அவரும் பாத்தீங்கன்னாக்கா மறுநாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுர வேகத்துல வந்து போர் புரியுதல் அங்கே. ஸோ எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய வீரர்களை எல்லாமே கொன்று குவிக்கிறார் அவர் வந்து. ஸோ ஒரு காலகட்டத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இன்னும் டைரக்டா அர்ஜுனனோடு போர் புரிய வேண்டும், யுதிஷ்டனோடு போர் புரிய வேண்டும், அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஸோ யுதிஷ்டனை வந்து சிறைபிடிக்கணும், இவங்க எல்லாரையும் கொல்லணும், அந்த இதுல இருந்ததுனால ஸோ இந்த அவருடைய நோக்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் புரிந்து கொண்டார். ஸோ இந்த பக்கம் தர்மத்தின் தரப்புல வந்து நின்று கொண்டு இருக்கக்கூடிய பகவான் இங்க இருக்கக்கூடிய படைபலத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மரே வந்து எல்லாருமே இன்னும் இந்த இதுல வந்து அவர் வந்து போர் புரிந்தால் எல்லா படைகளுமே வந்து போயிடும்ன்றது அந்த அந்த இது வந்து விஷுவல்ஸ் வந்து பகவானுக்கு வருது. ஸோ இவருடைய மரணம் கண்டிப்பாக வந்து நிகழ்ந்தே ஆகணும், அவருக்கும் இந்த பிரபஞ்சத்துல இருந்து விடுதலை கொடுக்கணும், ஏன்னா அவர் ஒரு நாராயண பக்தர் இல்லையா. சோ அந்த ஒரு நோக்கத்துக்காகவே பாத்தீங்கன்னாக்கா அவர் செய்த அந்த பிரதிஜை, நான் ஆயுதத்தில் அதாவது ஆயுதத்தை ஏந்த மாட்டேன், யார் தரப்புல இருந்தும் போர் புரிய மாட்டேன் என்று வாக்களித்திருந்தார். ஆனா அதையும் மீறி பாத்தீங்கன்னாக்கா அவர் தேரிலிருந்து குதிச்சு அங்கிருந்த ஒரு வண்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரதத்தினுடைய சக்கரத்தை கையிலேந்து பீஷ்மரை நோக்கி, அதாவது ஒரு சக்கரம், அதாவது நம்ம சுதர்சன சக்கரத்தை அனுப்புவது போல செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவர் இறங்குறார். அதுக்கப்புறம் தான் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இல்லை நான் எப்படியாவது போர் புரியறேன்ற அந்த இதுவெல்லாம் பின்னாடி வரும். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மரும் மரணத்தை ஸ்வீகரிப்பதற்கு அவர் சொல்வார், நீங்க செய்யறது என்ன இந்த அந்த விளக்கங்கள் எல்லாம். சோ இங்க நீங்க அதர்மன் தரப்புல நின்னுண்டு நீங்க தர்மத்தை வந்து ரட்சிக்கல, சோ உங்களுடைய பிரதிஜை என்ன, அது வந்து இந்த போரை நிறுத்தியதா, இல்லவே இல்லை இல்லையா. நீங்க அஸ்தினாபுரத்தை ரட்சித்து காப்பேன்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க நடக்கக்கூடிய பாத்தீங்கன்னா 2 குடும்பத்துக்கு மத்தியில நடக்கக்கூடிய இந்த போர்ல வந்து நீங்க அதர்மன் தரப்புல நின்று தர்மத்தின் தரப்புல இருக்கிறவங்க எல்லாரையுமே நீங்க கொன்று குவிச்சுட்டு இருக்கீங்க. சோ அது வந்து உங்களுக்கு இது சரியா அப்படிங்கறது, இந்த போர்னுடைய முடிவு எப்படி போகும்ன்றத ஒரு தாத்பரியத்தை பற்றி பாத்தீங்கன்னாக்கா பகவான் எடுத்துரைத்த பிறகு அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயுதங்களை எல்லாம் கண்டிப்பாக நான் வந்து சமர்ப்பணம் செய்கிறேன், சோ சமர்ப்பிக்கின்றேன், வெறுமனே என்னுடைய படையை மட்டும்தான் நான் ரட்சிப்பேன், சோ நான் போரில வந்து யாரையுமே கொல்ல மாட்டேன் அப்படிங்கறது வந்து, அதாவது அந்த தரப்புல இருக்கிறவங்கள வந்து ரட்சணை மட்டும்தான் செய்வேன் அப்படிங்கறத வந்து ஒரு வாக்குறுதியா கொடுத்துட்டு சிகண்டி வருவுக்காக அவர் காத்திருந்தார். சோ அதாவது மரணத்தை ஸ்வீகரிப்பதற்காக பீஷ்ம தேவர் வந்து காத்துருந்தார். சோ பீஷ்மருடைய சபதமும் பாத்தீங்கன்னாக்கா எஸ் இனிமே அவர் வந்து போகணும், அதாவது இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லணும், இந்த வயோதிக நிலை இனிமே நம்ம வந்து இனிமே இருக்க வேண்டியதில்லை, மரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ளணும் என்ற அந்த மனப்பக்குவத்திற்கு அவர் திரும்பினார். சோ இந்த சூழ்நிலை அர்ஜுனின் மரம் சமீபித்ததை போல காட்டினார். ஏன்னா அவ்வளவு கிட்ட வந்தாச்சு, இன்னும் வந்து பீஷ்மதேவரை வெல்வதற்கு யாரும் இல்லை என்பது தெரியும். சோ அப்ப அந்த ஒரு சூழ்நிலை வந்து வந்த போது பகவான் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆக்ஷன்ஸ் விவேகமாக இருந்தது. எல்லா இடத்துலயுமே நாம விவேகமாக தான் இருக்க வேண்டும், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எது நன்மை பயக்கும் எல்லோருக்கும் என்பதை நம்ம வந்து யோசித்து செயல்பட வேண்டும். நம்ம ஒருத்தருக்கு மட்டுமே நன்மை பயக்கக்கூடிய செயல்கள் நாம செய்யக்கூடாது, அது சுயநலமாகிவிடும். சுயநலம் என்பது பாத்தீங்கன்னாக்கா என்னைக்குமே வந்து நமக்கு வீழ்ச்சி தான் கொடுக்கும். செல்ஃபிஷ் ஆக்டிவிட்டிஸ் என்னைக்குமே முன்னுக்கு வரவே வராது. அத்தகையவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியில வந்து கஷ்டமான சூழ்நிலை வந்து ஃபேஸ் பண்ணாலும் எதனால் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அவர்கள் செய்த
செயலின் விளைவினால் தான் அவர்கள் சங்கடத்தில் இருக்கின்றார்கள் என்ற அந்த ஞானமும் அவர்களுக்கு இருக்காது. சோ நாம இப்ப கஷ்டப்படுறோமே அப்படின்ற அந்த ஃபீலிங் மட்டும்தான் இருக்குமே தவிர தன்னுடைய தவறை உணரக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கவே இருக்காது. அதனாலதான் செல்ஃபிஷ்னஸ் பாத்தீங்கன்னாக்கா லைஃப்ல கண்டிப்பா நன்மையான காரியம் கிடையாது. ஆனா இப்போ பிரபஞ்சமே சுயநலமாகி விட்டது. சோ எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நலன், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை பத்தி யோசிக்கலாம். அதை யோசிக்கிறவங்களும் இல்லாமலே இருக்கவங்க கூட இருக்காங்க. அந்த மனநிலையே வராது. சதா சர்வ காலம் தன்னுடைய முன்னேற்றம், சோ நம்மளுடைய சந்தோஷம், இந்த பௌதிக செயல்கள்ல நம்ம திருப்தி அடையிறது, இதுலதான் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பகவானை பற்றி திரும்பி பார்ப்பதே கிடையாது. அது சொன்னாலும் கேட்கக்கூடிய மனப்பக்குவமும் நமக்கு இல்லை, குறைந்து விட்டது. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்தினுடைய மக்களுடைய மனநிலை. சோ ஏனென்றால் நம்ம டெய்லி வாழ்க்கையே ஒரு போராட்டமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஸோ இங்கே வாழ்வதற்கு நம்ம போராட தேவையே இல்லை. நார்மலான ஒரு லைஃப் லீட் பண்றதுக்கு அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, இருக்கிறதுக்கு ஒரு இடம், ஸோ ஞானத்தை விருதி செஞ்சு நம்மளால 10 பேருக்கும் நமக்கும் நன்மையை விளையக்கூடிய அந்த செயல்களில் ஈடுபடுவதற்கு நம்ம அவ்வளவு சிரமப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இதை எல்லாமே தவிர்த்து ஆசைகளை நாம பாத்தீங்கன்னாக்கா பேராசைகளாக மாற்றிக்கொண்டதனால்தான் நாம் இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா சங்கடமான சூழலையில நாம சிக்கின்றிருக்கோம். 38வது ஸ்லோகம் பிரேமா மாதாஜி. சித விசீக ஹதோ வசீகரண தம்சக சதச பரிலுப்த ஆததாயினோ மே பரப்ஷ்யம் அபிசசாரக மத் வதார்த்தம் ச பவது மே பகவான் கதிர் முகுந்தக. எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சித விசிக கதோ விஷீர்ண தம்ச ஷதஜ பரிப்ளுப்த ஆததாயினோ மே பிரசபமபிசார மத்வாதார்த்தம் சபவத்து மே பகவான் கதிர் முகுந்தக. சித கூறிய, விசிக அம்புகள், கதக காயப்படுத்தப்பட்ட, விசீர்ண தம்ச சிதறிய கேடயம், ஷதஜ காயங்களால், மே எனது, பிரசபம் கோபாவேஷத்துடன், அபிசசார செல்ல ஆரம்பித்தார், மத்வத அர்த்தம் என்னை கொல்லும் நோக்கத்திற்காக, ச அவர், பவத்து ஆகக்கூடும், மே எனது, பகவான் பரமபுருஷ பகவான், கதி இலக்கு, முகுந்த முக்தி அளிப்பவர். மொழிபெயர்ப்பு. முக்தி அளிப்பவரான அந்த பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எனது முடிவான இலக்காக இருப்பாராக. எனது கூரிய அம்புகளால் ஏற்பட்ட காயங்களினால் கோபம் அடைந்ததை போல் போர்க்களத்தில் என்னை அவர் திடீரென தாக்க முற்பட்டார். அவரது கேடயம் சிதறி போயிருந்தது. மேலும் காயங்களினால் அவரது உடலில் இரத்தம் தோய்ந்திருந்தது. பொருளுரை. கிருஷ்ணரும் பீஷ்மரும் போர்க்களத்தில் நடந்து கொண்ட முறை கவனத்தை கவர்வதாக இருந்தது. ஏனெனில் கிருஷ்ணரின் செயல் அர்ஜுனனுக்கு சாதகமாகவும் பீஷ்மருக்கு பாதகமாகவும் இருந்ததை போல் காணப்பட்டது. ஆனால் உண்மையில் சிறந்த பக்தரான பீஷ்ம தேவருக்கு விசேஷ அன்பை காட்டுவதற்காகவே இவ்வளவும் நிகழ்ந்தன. ஓர் எதிரியை போல் நடந்து கொள்வதாலும் பக்தரால் பகவானை மகிழ்ச்சிப்படுத்த முடியும் என்பதே இத்தகைய விவகாரங்களின் பிரமிக்க செய்யும் அம்சமாகும். பகவான் பரிபூரணமானவர் என்பதால் ஒரு எதிரியின் வேடத்தில் உள்ள அவரது தூய பக்தரின் சேவையையும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியும். பரமபுருஷருக்கு எந்த எதிரியும் இருக்க முடியாது. மேலும் பெயரளவேயான ஒரு எதிரியால் அவருக்கு தீங்கிழைக்கவும் முடியாது. ஏனெனில் அவர் அஜித்த அல்லது வெல்லப்பட முடியாதவராவார். ஒருவரும் பகவானை விட உயர்ந்தவராக இருக்க முடியாது. என்ற போதிலும் தூய பக்தர் ஒருவர் ஒரு எதிரியை போல் அவரை தாக்கும் பொழுது அல்லது உயர்ந்ததொரு நிலையில் இருந்து கொண்டு அவரை கடிந்து கொள்ளும் பொழுது அதில் பகவான் ஆனந்தம் அடைகிறார். இவை பகவானுடன் பக்தர் கொள்ளும் உன்னதமான அன்பு பரிமாற்றங்களில் சிலவாகும். மேலும் தூய பக்தி தொண்டை பற்றி அறியாதவர்களால் இத்தகைய விவகாரங்களில் உள்ள மர்மத்தை புரிந்து கொள்ள இயலாது. சாதாரண கண்களுக்கு பகவான் காயமடைந்ததை போல் காணப்பட வேண்டும் என்பதற்காகவே ஒரு துணிவு மிக்க வீரரின் பாகத்தை ஏற்றிருந்த பீஷ்ம தேவர் வேண்டுமென்றே பகவானின் உடலை அம்புகளால் துளைத்தார். ஆனால்
உண்மையில் பக்தர் அல்லாதவர்களை குழப்புவதற்காகவே அப்படி செய்யப்பட்டது. ஆன்மீகமான உடலை காயப்படுத்த முடியாது. பக்தர் ஒருவர் பகவானின் எதிரியாகவும் முடியாது. அது முடியுமானால் பீஷ்ம தேவர் அவரது வாழ்வின் இறுதி இலக்காக அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே எடுத்திருக்க மாட்டார். பீஷ்மர் பகவானின் எதிரியாக இருந்திருப்பாரானால் சிறிதும் அசையாமலேயே அவரை பகவானால் கொன்றிருக்க முடியும். இரத்தத்துடனும் காயங்களுடனும் பீஷ்ம தேவரின் முன் வரவேண்டிய அவசியமில்லை. ஆனால் தன்னால் உண்டாக்கப்பட்ட காயங்களால் அலங்கரிக்கப்பட்ட பகவானின் திவ்யமான உடல் அழகை பீஷ்மர் காண விரும்பியதாலேயே பகவான் அப்படி செய்தார். இதுவே பகவானுக்கும் பக்தருக்கும் இடையிலான தெய்வீகமான உறவை பரிமாறிக்கொள்ளும் முறையாகும். இத்தகைய விவகாரங்களினால் பகவான் மற்றும் பக்தர் ஆகிய இருவருமே பெருமை அடைகின்றனர். பகவான் மிகவும் கோபாவேசத்துடன் இருந்ததால் அவர் பீஷ்ம தேவரை நோக்கி செல்லும் பொழுது அர்ஜுனன் அவரை தடுக்க முயன்ற போதிலும் தடைகளை பொருட்படுத்தாமல் காதலியை நோக்கி காதலன் விரைந்து செல்வதைப் போலவே கிருஷ்ணரும் பீஷ்ம தேவரை நோக்கி சென்றார். வெளிப்பார்வைக்கு அவர் பீஷ்ம தேவரை கொல்ல முடிவு செய்திருந்ததாக காணப்பட்டது. ஆனால் உண்மையில் சிறந்த பக்தரான பீஷ்மரை மகிழ்விப்பதே அவரது நோக்கமாகும். பகவான் எல்லா ஜீவராசிகளையும் விடுவிப்ப என்பதில் சந்தேகமில்லை. அரூபாதிகள் அவரிடமிருந்து முக்தியை பெற விரும்புகின்றனர். அவர்களது விருப்பப்படியே அதை அவர்களுக்கு பகவான் அளிக்கிறார். ஆனால் இங்கு பகவானை அவரது உருவ அம்சத்தில் காண பீஷ்மதேவர் விரும்புகிறார். தூய பக்தர்கள் அனைவரும் இதைத்தான் விரும்புவார்கள். ஹரே கிருஷ்ணா. எஸ், அஜித ஜித அப்படின்னாலே வெற்றி. ஆஜித மீன்ஸ் வெல்ல முடியாதவர். ஆக்சுவலி பகவான் பாத்தீங்கன்னாக்கா வெல்ல முடியாதவர். சித விசிக ஹது வசீரண தம்சக சதஷ பரிலுப்தக அததாயினோ மே பிரபஸ்யம் பிரபஸ்பம் அபிசாசர மத் பதார்த்தம் சபவது மே பகவான் கதிர் முகுந்தக. முக்தியை அளிப்பவர் முகுந்தன். ஆக்சுவலி அந்த பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எனது முடிவான இலக்காக இருப்பாராக. இவ்வாறு பீஷ்மதேவர் நினைவு கூறுகின்றார். அதாவது அவர் அந்த அம்பு படுக்கையை அதாவது அதன் மேல் படுப்பதற்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சியை அவர் நினைவு கூறுகிறார். இவர் பகவானை நோக்கி பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு நார்மலான மனிதர். அவர் நாராயணன் மீது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உண்டு. ஆனா கிருஷ்ண பரமாத்மா அவருடைய அம்சம்தான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தெரியாது. ஸோ நாராயணன் கிருஷ்ணன் எல்லாம் ஒண்ணுன்றது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தெரியாது. ஏன்னா ஸ்வயம் இந்த பிரபஞ்சத்துல பிறவி எடுத்திருக்காருன்றது அவருடைய சக்திகளை ஆற்றல்களை பற்றி மட்டும்தான் கேட்டிருக்காரு பீஷ்மதேவர். ஆனா அவரே இவர் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. ஸோ அதனால அவரை நோக்கி அம்புகள் எய்து அவருக்கும் சில காயங்கள் ஏற்பட்டாலுமே பகவான் கோபப்படல. ஆனா அவருக்கு முக்தியை வழங்கணும்னு நினைக்கிறார். ஸோ ஏனென்றால் அவர் ஒரு சிறந்த பக்தன். ஸோ அந்த முக்திக்கான இதை கண்டிப்பாக ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி தான் ஆகணும். அந்த சூழல் தான் அங்கே அர்ஜுனனுக்கு பகவான் சாதகமாக செயல்படுகின்றார் என்பதை எல்லோரும் பார்ப்பதற்கு அப்படி இருந்தாலும் உண்மையிலே அதனுடைய உள் அர்த்தம் பாத்தீங்கன்னாக்கா பகவான் பீஷ்மருக்கு மோட்சத்தை அளிக்கணும்ன்றதுக்காக தான் அத்தகைய செயல் புரிகிறார். ஸோ ஒரு பக்தன் பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே பிரேம பக்தி தான் செய்யணும்ட்டு இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலும் எதிர்கொள்ள வேண்டியது ஒரு தருணம் ஏற்படுகின்றது. அங்கேயும் பகவான் பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தர், ஏனென்றால் அவன் தூய பக்தன், பகவான் மீது பக்தி கொண்டவன். ஆனா அவனுடைய சூழல் எதிர்த்தரப்பில் நின்று போர் புரிய வேண்டிய அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்ளப்பட்டது. அதனால இப்ப பகவான் இருக்கக்கூடிய ஆப்போசிட் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மதேவர் போர் புரிய வேண்டியதாகின்றது. அது அவருடைய கடமை ஆகின்றது. ஸோ அதனால அப்போசிஷன் பார்ட்டியில இருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த தரப்பிற்காக தான் அவர் போர் புரிய வேண்டும். அதைத்தான் பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மதேவர் செய்கிறார். ஸோ எனது கூறிய அன்புகளால் ஏற்பட்ட காயங்களால் கோபமடைந்ததை போல அவர் கோபமெல்லாம் எதுவும் கிடையாது. போர்க்களத்தில் என்னை அவர் ஏனென்றால் இனிமே ஏற்படக்கூடிய நாசத்தை தவிர்க்கதும் பகவான் செய்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் தர்மத்தை நிலைநிறுத்தணும்னா இந்த பக்கத்துல இருக்க படையினுடைய பலத்தையும் அவர் குறைச்சுட்டே போயிட்டாருன்னா என்ன பண்றது? ஸோ அதோட பாண்டவர்களை தவிர எல்லாருமே எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே மரணித்து விட்டனர் என்று ஆல்ரெடி பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்கார்.
சோ அவரு அவருடைய ஏற்பாட்டால் அனைவருமே மரணத்தை கண்டு விட்டனர். சோ இப்போ பீஷ்மருக்கும் அந்த மோட்சத்தை வழங்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறார் பகவான். அதுக்காக தான் அவர் கையிலிருந்து சிதறி போயிற, மேலும் காயங்களால் அவர் உடல் பாத்தீங்கன்னா ரத்தம் தோய்ந்திருந்தது. சோ அங்க இருக்கக்கூடிய அந்த சக்கரம், அதாவது ஒரு ரதத்தினுடைய சக்கரத்தை எடுத்து பீஷ்மதேவர் மேல் எய்வதற்காக வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனால் தடுக்க, அதாவது அவர் நான் எப்படியாவது சிரமப்பட்டு நான் போர் புரிகின்றேன் அப்படின்னு அந்த இதோட வாக்குறுதி கொடுக்கிறார் அர்ஜுனன். அவரை நிக்க வைக்கணும்ன்றதுக்காக பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வேகம் எப்படி இருந்தது என்றால், ஒரு காதலியை நோக்கி காதலன் விரைந்து செல்வதை போல அவ்வளவு ஃபாஸ்டா பகவான் அவருடைய தோள் மீது இருந்த அந்த அவருடைய அதாவது உடை பாத்தீங்கன்னாக்கா கீழே நழுவி விழுந்தாலும் அந்த வஸ்திரம் விழும்பொழுது அதை கூட அவர் பொருட்படுத்தாமல் பாத்தீங்கன்னாக்கா பீஷ்ம தேவரை நோக்கி பாத்தீங்கன்னாக்கா கோபமாக செல்கிறார். அவருடைய கோபத்துக்கான காரணம் அதர்மத்தை இவர் அதர்ம தரப்பில் இருந்து கொண்டு தர்மத்தை பாத்தீங்கன்னாக்கா துவம்சம் செஞ்சின்னு இருக்கார். அதனாலதான் அவருக்கு கோபம் இருந்தது. அதே சமயத்தில் அவருக்கு முக்தி வழங்க வேண்டிய ஒரு தருணமும் வந்திருக்கின்றத அவர் புரிந்து கொண்டுதான் இந்த செயல் செய்யப்பட்டது. சோ உண்மையில் சிறந்த பக்தரான பீஷ்மரை மகிழ்விப்பதே அவரது நோக்கமாகும். பகவான் எல்லா ஜீவராசிகளையும் விடுவிப்பவர் என்பதில் சந்தேகமில்லை. அதாவது மோட்சம் அளிப்பவர் அவர்தான். அருவவாதிகளுக்கும் கொடுக்கின்றார், அதே மாதிரி உருவ வழிபாடு மேல பக்தி இருப்பவர்களுக்கும் அதே நிலைதான். சோ நெக்ஸ்ட் ஹேமலதா மாதாஜி நீங்க வாசிங்க. விஜய ரத குடும்ப ஆத்த தோத்ரே த்ருதஹய ரஸ்மனி தத் ஸ்ரேயஷ்யனியே பகவதி ரதிர் அஸ்துமே முமுர்ஷோர் யம் ஹிஹ நிரீக்ஷய ஹதாகதஹ ஸ்வரூபம். எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஜய ரத குடும்ப ஆத்த தோத்ரே ஹிருதய ரஸ்மினி தஸ்ரி ஏக்ஷணியே பகவதி ரதிர் அஸ்துமே முமுர் ஷேர் ஹேம்ஹிக நிரீக்ஷ ஹதாகத ஸ்வரூபம். விஜய அர்ஜுனன், ரத இருதம், குடும்ப தனித்து துணிந்து பாதுகாப்பு அளிப்பவர். ஆத்தரோத்தோத்ரே வலது கரத்தில் ஒரு சாட்டையுடன், ஹிருதய குதிரைகளை கட்டுப்படுத்தியவாறு, ரஸ்மினி கயிறுகள், தத் ஸ்ரீயா அழகுடன் நிற்கும், ஈக்ஷினியே காண்பதற்கு, பகவதி பரமபுருஷ பகவானுக்கு, ரதி அஸ்து எனது கவர்ச்சி, முமுர்ஷோ இறக்கும் தருவாயில் உள்ள ஒருவன், யம் யார் மீது, இக இவ்வுலகில், நிரீட்சிய காண்பதன் மூலம், அதா இறந்தவர்கள், கதா அடைந்தனர், ஸ்வரூபம் சுயரூபத்தை. மொழிபெயர்ப்பு. இறக்கும் சமயத்தில் எனது இறுதி கவர்ச்சி பரம புருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணர் மீது நிலை பெறட்டும். வலது கரத்தில் ஒரு சாட்டையையும் இடது கரத்தில் கடிவாளத்தையும் பிடித்திருந்தவரும் எல்லா வகையிலும் அர்ஜுனின் இரதத்திற்கு பாதுகாப்பளிப்பதில் மிகவும் கவனமாக இருந்தவருமான அர்ஜுனுடைய சாரதியின் என் மனதை நான் ஒருமுனைப்படுத்துகிறேன். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அவரை மாதாஜி ஸ்கிரீன் ரோல் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிருக்கமா இந்த மூவ் ஆகல மாதாஜி. கண்டவர்கள் மரணத்திற்கு பின் அவர்களது சுய உருவங்களை பெற்றனர். சோ பொருளுரை. பகவானின் தூய பக்தர் ஒருவர் அன்பு தொண்டின் வாயிலாக பகவானுடன் திவ்யமான உறவு கொண்டிருப்பதால் தனக்குள் எப்பொழுதும் பகவான் இருப்பதை காண்கிறார். அத்தகைய ஒரு தூய பக்தரால் கொஞ்ச நேரம் கூட பகவானை மறந்திருக்க முடியாது. இதுவே சமாதி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஃபிக்ஸிங் த மைண்ட், அதாவது நம்ம அதாவது பகவான் மீது பக்தி செலுத்துறது, ஒரு நிலைப்படுத்தி கொள்ளுதல். எப்பொழுதுமே பகவானுடைய நினைவுகள் மனதுல எப்பவுமே ஓடிண்டே இருக்கும், சப்கான்சியஸ் மைண்ட்ல. சதா சர்வகாலம் பகவானை பற்றியே நினைக்கக்கூடிய அவருடைய லீலைகளோ அவருடைய உபதேசங்களோ அவருக்கு நாம் எவ்வாறு கைங்கரியம் செய்யலாம் என்ற அந்த மாதிரி ஒரு ஆலோசனைகள் பார்த்தீங்கன்னாக்கா அதேதான் ஓடின்னு இருக்கும். சில பேர் கோயில்ல பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் they will do the அலங்காரத்துல அவங்களுடைய சேவையை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். கோயிலை சுத்தம் செய்வதில் ஈடுபடுத்திக் கொள்வார்கள். எந்த செயலுமே பாத்தீங்கன்னா பகவானை மையமாக வைத்து செய்யப்படக்கூடிய அந்த செயல்களில அவருடைய மனது இருக்கும். சோ சதா சர்வகாலமும் பகவான் மீது அவர்களுடைய மனது லயித்திருக்கும். எஸ். தூய பக்தரால் கொஞ்ச நேரம் கூட பகவானை மறந்திருக்க முடியாது. இதுவே சமாதி என்று அழைக்கப்படுகிறது.
யோகி ஒருவர் புலன்களை மற்றெல்லா ஈடுபாடுகளில் இருந்தும் தடுத்து பரமாத்மாவை தியானிக்க முயல்கிறார். இதன் விளைவாக இறுதியில் அவர் சமாதி நிலையை அடைகிறார். பக்தர் ஒருவர் பகவானின் உருவ அம்சத்துடன் அவரது புனித நாமம், புகழ், லீலைகள் முதலியவற்றை இடையறாது எண்ணுவதன் மூலம் இன்னும் சுலபமாக சமாதி நிலையை அடைகிறார். ஆகவே யோகியின் தியானமும் பக்தரின் தியானமும் ஒரே நிலையில் உள்ளவை அல்ல. யோகியின் தியானம் செயற்கையானது, ஆனால் பக்தனின் தியானமோ தூய அன்பும் தன்னிச்சையுமான பாசமும் கொண்ட இயற்கையான தியானம் ஆகும். பீஷ்ம தேவர் ஒரு தூய பக்தர் ஆவார். மேலும் படைதளபதி என்ற முறையில் அவர் போர்க்களத்தில் அர்ஜுனனின் சாரதியாக இருந்த பகவானை அவரது பார்த்த சாரதி அம்சத்தில் இடைவிடாது அவரை பற்றி நினைத்து கொண்டிருந்தார். எனவே பார்த்த சாரதியாக பகவான் நிகழ்த்திய திருவிளையாடலும் நித்தியமானதாகும். கடிகாரம் முள் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்கின்றது. அதை போலவே கம்சனின் சிறைக்கூடத்தில் பகவான் பிறந்தது முதல் அவரது இறுதியான மௌச்சல லீலை வரையுள்ள திருவிளையாடல்கள் அனைத்தும் எல்லா பிரபஞ்சங்களிலும் ஒவ்வொன்றாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அத்தகைய திருவிளையாடல்களில் பகவானின் தூய பக்தர்களான பாண்டவர்கள் மற்றும் பீஷ்மரை போன்றவர்கள் அவரது நித்திய சகாக்களாக உள்ளனர். ஆகவே அர்ஜுனனால் கூட காண முடியாமற் போன பகவானுடைய அழகுமிக்க பார்த்தசாரதி ரூபத்தை பீஷ்மதேவர் மறக்கவே இல்லை. பீஷ்மதேவர் அழகிய பார்த்தசாரதிக்கு நேரெதிரே இருந்தார். அர்ஜுனனோ அவருக்கு பின்புறத்தில் இருந்தார். பகவானின் யுத்த தோற்றத்தை பொறுத்தவரை அர்ஜுனனை விட பீஷ்மதேவர் இந்த ரூபத்தை அதிகமாக விரும்பி அனுபவித்தார். குருஷேத்திர போர்க்களத்தில் இருந்த எல்லா வீரர்களாலும் நபர்களாலும் பகவானின் கருணையால் அவரை நேருக்கு நேராக காண முடிந்தது. எனவே மரணத்திற்கு பிறகு அவர்கள் அனைவரும் பகவானுடையதை போன்று அவர்களது சுயமான ஆன்மீக உருவங்களை பெற்றனர். நீர்வாழ் பிராணிகளில் இருந்து பிரம்மா வரையிலுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் பரிணாம சக்கரத்தில் சுழண்டு கொண்டு இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் மாயா ரூபத்தில் உள்ளனர். அவை ஒருவரது கர்மங்களினால் சம்பந்தப்பட்டு ஜட இயற்கையினால் அழிக்கப்படுபவை ஆகும். சோ பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு கிடைத்துள்ள பௌதீக உருவங்கள் அனைத்தும் அந்நியமான உடைகளாகும். பந்தப்பட்ட ஆத்மா கூட ஜட சக்தியிலிருந்து விடுபடும் பொழுது அவனுடைய சுய உருவத்தை அவன் பெறுகிறான். எஸ் வாசிங்க மாதாஜி. ஆனால் பகவானின் பின்ன பகுதிகளாக உள்ள ஜீவராசிகளுக்கு அது சிறிதும் உகந்ததல்ல. ஆகவே அருவவாதிகள் மீண்டும் இழிவடைந்து, இப்பதான் மாதாஜி கீழே இறங்குது எனக்கு, அதனாலதான் மேல இருக்கிற 4 லைன் படிக்க முடியல மாதாஜி. நோ ப்ராப்ளம். பகவானுடைய நெட்வொர்க் ஸ்லோ இருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அது. சரி சரி மாதாஜி. பகவானுடைய இதே போன்ற ஆத்மாக்களை அனைவரும் பரணாம சக்கரத்தில் சுழண்டு கொண்டு இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் மாயா ரூபத்தில் உள்ளனர். அவை ஒருவரது கர்மங்களால் சம்பாதிக்கப்பட்டு ஜட இயற்கையால் அழிக்கப்படுபவை ஆகும். பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு கிடைத்துள்ள பௌதிக உருவங்கள் அனைத்தும் அந்நியமான உடைகள் ஆகும். பந்தப்பட்ட ஆத்மா ஜட சக்தியிலிருந்து விடுபடும் பொழுது அவனுடைய சுய உருவத்தை அவன் பெறுகிறான். அருவவாதி பகவானின் அருவமான பிரம்ம ஜோதியை அடைய விரும்புகிறான். ஆனால் பகவானின் பின்ன பகுதிகளாக உள்ள ஜீவராசிகளுக்கு அது சிறிதும் உகந்ததல்ல. ஆகவே அருவவாதிகள் மீண்டும் இழிவடைந்து நிலையற்ற ஜட உடல்களை பெறுகின்றனர். பகவானின் பக்தர்கள் அவர்களுடைய ஆத்மாவின் மூலம் இயற்கையாக பொறுத்து வைகுண்டத்திலேயோ அல்லது கோலோகத்திலேயோ பகவானுடையதை போன்ற 2 கரங்களையோ அல்லது 4 கரங்களையோ கொண்ட ஒரு ஆன்மீக உருவத்தை பெறுகின்றனர். முற்றிலும் ஆன்மீகமான இவ்வுருவம் ஜீவனின் உண்மையான சொரூபமாகும். மேலும் பீஷ்ம தேவரால் உறுதி செய்யப்படுவதை போல் குருஷேத்திர போர்க்களத்தில் பங்கு பெற்ற 2 பிரிவுகளிலும் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அவர்களுடைய சொரூபத்தை அடைந்தனர். அனைவரும் ஒரே பலனையே அடைந்தனர். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் மட்டுமல்லாமல் மற்ற பிரிவினரிடமும் கூட கருணை கொண்டிருந்தார். பீஷ்ம தேவர் பகவானின் இணை பிரியாத சகா என்பது எல்லா சூழ்நிலைகளிலும் உறுதி செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் பிற வீரர்கள் அடைந்த நிலையை தாமும் அடைய வேண்டும் என்று விரும்பினர். முடிவு என்னவெனில் உள்ளேயோ அல்லது வெளியிலேயோ அல்லுள்ள பகவானை தரிசித்துக் கொண்டு உயிரை விடுபவர்கள் அனைவரும் அவர்களுடைய சொரூபத்தை அடைவார்கள். அதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவ நிலையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ
இறந்த பிறகு நாம மோட்சம் அடைபவர்களுடைய ரூபம் என்ன என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. விஜய ரதக குடும்ப ஆத்த தோத்ரே திருதஹய ரஸ்மினி தச்சரியே சனியே பகவதிரதீர் அஸ்துமே முமுர்ஷோர் யம் இஹ நிரீக்ஷய அதாகத ஸ்வரூபம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, இறக்கும் சமயத்தில் எனது இறுதி கவர்ச்சி பரம புருஷராகிய கிருஷ்ணர் மீது நிலை பெறட்டும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அவ்வளவு வசீகரமான தன்மை. ஈவன் ராமவதாரம் அப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த சொரூபத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு லயித்திருந்தார்கள் எல்லாருமேன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு வசீகரமான ஒரு தோற்றத்தை உடையவர் பகவான் என்பது. சோ அந்த எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் எனர்ஜி. அதாவது நம்ம ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகா இருக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனா அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து அவர்களோடு இழுக்கக்கூடிய சக்தி இருக்கும். சோ அதே மாதிரிதான் பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா தெய்வீக சக்தியை உடையவர் இல்லையா? சோ அதனாலதான் அவர் பாத்தீங்கன்னாக்கா மேலும் அந்த அட்ராக்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈர்ப்பு சக்தி. சோ இது வந்து நார்மலான இந்த பௌதிக ஈர்ப்பு கிடையாது. இது வந்து ஆன்மீகத்தன்மை உடையது ஆக்சுவலி. சோ நம்ம சொல்லக்கூடிய பதம் ஒன்று, நம்ம எந்த அதாவது எந்த இதுக்கு நம்ம பிரிவுக்கு நம்ம வந்து மேப் பண்றோன்றது தெரிஞ்சுட்டு நம்ம அதை மேப் பண்ணணும். சோ பௌதீகத்துல நம்ம வந்து ஈர்ப்படைகிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒன்லி பிசிக்கல் அட்ராக்ஷன் அது. ஆனா பகவான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்க்கும் பொழுது மனசளவுல நமக்கு அவர் மேல வந்து ஈர்ப்பு வரக்கூடிய தன்மை. அதுல வந்து எந்த ஒரு இதுவுமே டீவியேஷன்ஸ் இருக்காது. அதுல வெறுமனே பிரேம பக்தி மட்டும்தான் இருக்கும். சோ வலது கரத்தில் ஒரு சாட்டையையும் இடது கரத்தில் கடிவாளத்தையும் பிடித்தவருமான எல்லா வகையிலும் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனின் ரதத்தை பாதுகாப்பளிப்பதில் மிகவும் கவனமாக இருந்தவருமான அர்ஜுனனின் சாரதி மீது என் மனதை நான் ஒரு முறை படுத்துகின்றேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் எவ்வாறு அந்த பார்த்த சாரதியாக இருந்தார் என்பதை ரொம்ப அற்புதமாக பீஷ்ம தேவர் இங்கே வர்ணிக்கின்றார். சோ அந்த ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனால் காண முடியாது. ஏனென்றால் பகவானுக்கு பின்னாடிதான் அவன் தேர்ல இருந்தான். சோ முன்பக்கமாக எதிர்த்தரப்புல நின்று இருக்கவங்க மட்டும்தான் பகவானை ஒரு பார்த்த சாரதியாக பார்த்திருப்பார்கள். சோ பின்பக்கத்துல இருந்த அர்ஜுனனால் அதை காண முடியாது. சோ குருட்சேத்திர போர்க்களத்தில் அவரை கண்டவர்கள் மரணத்துக்கு பின் அவரது சுய உருவங்களை பெற்றனர். சோ அந்த இடத்துல வந்து மரணித்தவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பகவானை பார்த்து தரிசனம் கண்டே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் உயிரெல்லாம் ஒன்று பிசிக்கலி பகவானுடைய, அதாவது உள்ளேயோ வெளியிலேயோ பகவானை பார்க்கணும் இல்லையா? சோ நம்ம ஹிருதயத்திலேயாவது நம்மள அவருடைய அந்த ரூபத்தை நாம வந்து நிலைநிறுத்தி நம்மளுடைய உயிரை விடணும். இல்ல எதிர்த்தரப்புல நின்று இருக்கும் பொழுதாவது பார்த்தாவது நம்மளுடைய உயிரை விடணும். சோ ரெண்டு விதமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகவானை உள்ளேயும் வெளியேயும் பார்த்து நாம வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது கண்டிப்பாக நாம பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து அவருடைய ஸ்தலத்திற்கு செல்கின்றோம் என்பதை இங்கே உறுதிப்படுகின்றது. அதே மாதிரி சொரூபமும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஆன்மீக சொரூபத்தை எவ்வாறு அடைகின்றோம் என்பதையும் இந்த பதத்திலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. சோ பகவானின் தூய பக்தர் ஒருவர் அன்பு தொண்டின் வாயிலாக பகவானுடன் திவ்யமான உறவு எப்பொழுதுமே இருக்கும். ஒரு பக்தன் வந்து அன்பு தொண்டு புரிகின்றான் என்றால் பகவானோட சம்பந்தம் அபிதயா பிரயோஜன். சோ சம்பந்தா என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரிலேஷன்ஷிப், இந்த 5 வகையான ரிலேஷன்ஷிப்ல ஒரு ரிலேஷன்ஷிப். இங்க வந்து பீஷ்ம தேவர் வந்து தாசன் என்ற அந்த ரிலேஷன்ஷிப் தான் அவர் ஏற்றுக்கொண்டது. சோ சம்பந்தம் அபிதயா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாம் பகவானிடத்திலிருந்து வந்த பின்ன பகுதிகள். நாம் எல்லாருமே நித்தியமானவர்கள். தெய்வீக தன்மை உடையதுதான் இந்த ஆன்ம ரூபம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்வது. அதே மாதிரி பிரயோஜன் என்ன, அதனுடைய யூஸ் என்ன, பிரயோஜனம் என்னன்னாக்கா பகவானுக்கு சேவை செய்வது. அது ஒன்றுதான் நம்மளுடைய பிரயோஜனமே. சோ எங்க இருந்தாலுமே நம்ம பகவானுக்கு பக்தி செய்யலாம் இல்லையா? சோ அந்த செயலை ஏற்படுத்துவதற்கான மார்க்கத்தை நாம ஏற்படுத்தி கொள்கிறோம். சோ தனக்குள் எப்பொழுதும் பகவான் இருப்பதை காண்கிறார். அத்தகைய ஒரு தூய பக்தரால் கொஞ்சம் நேரம் கூட பகவானை மறந்திருக்க முடியாது. கண்டிப்பாக முடியாது. ஆக்சுவலி இதுவே சமாதி நிலை என்று அழைக்கப்படுகிறது. சமாதி நிலைக்கான டெஃபனிஷன் இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபிக்ஸிங் த மைண்ட் ஆன் லார்ட் 24/7.
ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை. ஸோ இதை வந்து 2 விதமான செயல்பாடுகள். ஒரு யோகியானவன் தியான பயிற்சிகள் எல்லாமே செய்து பாத்தீங்கன்னாக்கா மனதை எல்லாம் கட்டுப்படுத்தி, ஸோ அதாவது ஒரு நிலைப்படுத்தி புலன்களை அடக்கி மனதை அடக்கி இவ்வளவு செயல்கள் செய்துதான் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த யோக நிலையில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டெபிளைஸ் ஆன பொசிஷன், அதாவது பக்குவம் அடைந்து அதுக்கப்புறம் தான் அவனால பக்திக்கே போக முடியும் இல்லையா. சோ இந்த செயல்பாட்டு முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமானது இல்லையா, அதுல வந்து பக்தி இல்லை. சோ அந்த அந்த மனதை நிலைநிறுத்துவதற்கான செயல்பாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி இல்லை. ஏன்னா இந்த ஆக்ஞா சக்கரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஃபோக்கஸ் ஆன் த லைட் அப்படிதான் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா. யோக பயிற்சிகள் எல்லாம் போகும்பொழுது வெறுமனே நம்ம பிரகாசத்தை வந்து பார்த்து நாம வந்து கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது இல்லையா. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல எந்த ஒரு ரூபமும் கிடையாது இல்லையா. ஏதாவது ஒரு ரூபம் இருந்தா நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். வெறுமனே வெளிச்சத்தை மட்டுமே நம்மள வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுமா? முடியாது. அது செயற்கையான முறை. ஆனா இறுதியில நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த செயற்கையான முறையில் நாம ஸ்டார்ட் பண்ணாலுமே அந்த பக்குவ நிலையை நாம் அடையும் பொழுது பக்தியில போயிட்டு நம்ம வந்து செய்யும் பொழுது மட்டுமே நிறைவு அடைகின்றோம். வித்தவுட் பக்தி அந்த தியான நிலையும் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு அவர் வருவார். சோ அதனால வந்து பக்தியற்ற எந்த ஒரு யோகமுமே முழுமை அடைவது கிடையாது. ஆனா ஒரு பக்தன் ஒருவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. மனசுல பகவான் நினைச்சுட்டு எல்லா செயல்களுமே பக்தி செயல்கள் எல்லாமே செய்யலாம். அதுவே அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பக்குவ நிலையை வந்து ஏற்படுத்தி கூறுகின்றது. அவன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் பொழுதே விடுதலை அடைந்த ஆத்மாவாக வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பெறுகின்றான். சோ சமாதி நிலை, இதன் விளைவாக இறுதியில் அவர் சமாதி நிலையை அடைகிறார். பக்தர் ஒருவர் பகவானின் உருவ அம்சத்துடன். ஏன்னா அவனுக்கு ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு சித்திரம் இருக்கு இல்லையா. சோ வெறுமனே வெற்றிடத்தை ஃபோக்கஸ் பண்ணுவதற்கும் நம்ம வந்து ஒரு உருவத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவதற்கும் ரொம்பவுமே வித்தியாசம் இருக்கு. சோ அதனால வந்து நம்ம எப்பவுமே விஷுவல்ஸ் வந்து ஈஸியா மைண்ட்ல வந்து ஏத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு. சோ அதனால வந்து காதால கேட்கறத விட வீடியோ பார்த்தோம்னாக்கா எல்லாமே மைண்ட்ல போயிடும். ஸோ அந்த கிராஸ்பிங் எபிலிட்டி வந்து நம்ம எல்லாருக்குமே உண்டு. அதனால்தான் பகவானுடைய பிம்பத்தை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதில் நம்ம வந்து லயிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதற்கான அந்த இது பக்தியினுடைய இது பிரபாவம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஈஸியா வெளியே வரும். பக்தி செய்வதற்கான அந்த இயல்பு வந்து நம்மளோட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ பக்தி செய்வதற்கு நமக்கு அது வந்து ஈஸியா அமைஞ்சிடுறது. சோ பீஷ்ம தேவர் பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரிதான் ஒரு தூய பக்தர் தான். அவர் வந்து ஒரு தாசனாக தான் பகவானுடைய சேவை. சோ இயற்கையான தியானம் ஆகும். பீஷ்மர் தேவர் ஒரு தூய பக்தர். அவர் படை தளபதி என்ற முறையில் பாத்தீங்கன்னாக்கா போர்க்களத்தில் அர்ஜுனனின் சாரதியாக இருந்த பகவானை அவரது பார்த்தசாரதி அம்சத்தில் இடைவிடாது அவரை பற்றி நினைத்து கொண்டிருந்தார். சோ பார்த்தசாரதியாக பகவான் நிறுத்திய திருவிளையாடலும் நித்தியமானதே. சோ கடிகாரம் முள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா செல்வதை போல இல்ல சுத்தின்றே வர்றது. அதே மாதிரிதான் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா சிறைச்சாலையில் அவருடைய அது காலாகிரகத்தில் அவருடைய ஜனனம் ஏற்பட்டது. அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா பிருந்தாவனத்தில் அவருடைய சிறு பிராயம் செய்த லீலைகள் எல்லாம் முடிந்து இப்போ பாத்தீங்கன்னாக்கா அந்த திருவிளையாடல் தூய பக்தர்களான பாண்டவர்கள் மற்றும் பீஷ்மர் போன்றவர்கள் அவரது நித்திய சகாக்களாக உள்ளனர். ஆகவே அர்ஜுனனால் கூட காண முடியாமற் போன பகவானுடைய அழகுமிக்க பார்த்தசாரதி ரூபத்தை பீஷ்ம தேவர் மறக்கவில்லை. அதை இன்னும் நினைவு கூறுகின்றார் இங்கே. சோ பீஷ்ம தேவர் அழகிய பார்த்தசாரதிக்கு நேரெதிரே இருந்தார். அர்ஜுனனோ பின்னாடி இருந்தான். சோ அதனால்தான் அர்ஜுனனை விட பீஷ்ம தேவருக்கு இந்த ரூபத்தை அதிகமாக விரும்ப அவர் தான் வந்து இந்த ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா விரும்பி அனுபவித்தார். அதாவது அந்த தெய்வீகமான சொரூபத்தை காணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கோயிலுக்கே போனா கூட பகவானுடைய அலங்காரத்தை பார்க்கும் பொழுது நம்ம மனசு தானாகவே பரவச நிலைக்கு செல்லும் இல்லையா. சோ கல்லுலதான் பகவான் இருக்கார் அப்படிங்கிற அந்த ரூபத்துலதான் அவர் இருக்கார் என்றது மனசுல நமக்கு தெரிஞ்சாலுமே அங்கே சுயமாக ஒரு உருவம் நிற்கவில்லை என்பது நம்ம இந்த கண்களால பார்க்க முடியவில்லை. பகவான் இருக்கார் எல்லா இடத்துலயுமே, கல்லிலும் இருக்கார், அதுக்கப்புறம் எல்லா தூண் அதாவது பாத்தீங்கன்னா அணுவிலும் இருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அவரை அந்த
அந்த சொரூபத்துல வந்து காணும் பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த பரவச நிலை நமக்கு ஏற்படுகின்றது. அந்த ரூபத்திலையும் நம்ம வந்து அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து நம்ம வந்து ரொம்பவே அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்கும் பொழுது பகவான் அலங்கார பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு வந்து அபிஷேக பிரியர்னு சொல்லுவாங்க. பகவான் பாத்தீங்கன்னாக்கா பெருமாளுக்கு அலங்கார பிரியர். அவருக்கு பட்டுடை பட்டு சாரி எல்லாம் கட்டி நல்ல மாலைகள் எல்லாம் போட்டு அழகா அலங்காரம் பண்ணுவாங்க. சோ அதை பார்ப்பதற்கு 1000 கண் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சேம் பகவானுடைய அந்த ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்த முடிகிறது. சோ குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இருந்து எல்லா வீரர்களுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணையால் நேருக்கு நேர் காண முடிந்தது. எனவே மரணத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாருமே பகவானை போன்ற சுயமான ஆன்மீக உருவங்களை, அதாவது என்ன ஆத்ம ரூபமே வந்து நித்தியமானது இல்லையா? அந்த நித்தியமான ரூபம் என்னன்னா அளவுதான் கம்மி. சோ நம்ம எல்லாருமே வந்து அணு ஆத்மா சைஸ் தான். பகவான் விபு ஆத்மா என்பது நமக்கு தெரியும். சோ ஆனா அவருடைய அந்த ஆன்ம அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் பாடி வந்து நமக்கும் உண்டு. சோ நீர்வாழி பிராணிகளில் இருந்து பிரம்மா வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாக்கள் அனைவரும் பரிமாண சக்கரத்தில் சுழண்டு கொண்டு இருக்கின்றனர் இல்லையா? அவர்கள் அனைவரும் மாயா என்னும் ரூபத்தில் இந்த உடல் வந்து மாயையினால் ஏற்பட்டது. இந்த மாயை லோகத்தினுடைய பண்புகளால் ஏற்பட்டது. ஜட இயற்கையினுடைய பண்புகளால் ஏற்பட்டதுதான் இந்த ஜட உடல். இத்தகைய ஒரு உடல் நமக்கு இந்த மாதிரி ஒரு உடல் கிடைக்கணும்னா நம்மளுடைய கர்மங்களும் சரி, சோ பெண்டிங் உணர்வுகளும் பாத்தீங்கன்னாக்கா என்ன இருந்ததோ அதற்கேற்ற மாதிரி ஒரு உடல்வாக நமக்கு கிடைக்கிறது. சோ பந்தப்பட்ட ஆத்மா ஜடசக்தியிலிருந்து விடுபடும் பொழுது அவனுடைய சுய உருவத்தை அவன் பெறுகிறான். அருவவாதி பகவானின் அருவமான பிரம்ம ஜோதியை அடைய விரும்புகிறான். ஆனால் பகவானின் பின்ன பகுதிகளாக உள்ள ஜீவராசிகள் நாம அது சிறிதும் உகந்ததல்ல. ஆகவே அருவவாதிகள் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் அது அந்த எஃப்ளூஜன்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா தவறி இந்த என்னன்னா அவங்களுடைய இலக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் வந்து பகவானோட இணையணும் என்ற அந்த இலக்கு. அந்த இலக்கோட வந்து செல்வதால் தான் அவர்கள் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறி விழுகிறார்கள். ஆனா பக்தர்கள் அப்படி கிடையாது. பகவானுக்கு எங்கிருந்தாலுமே சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது. சோ அது வைகுண்டமாக இருக்கட்டும், இந்த பூலோகமாக இருக்கட்டும், நாம பகவானுக்கு பக்தி செய்யணும். அது ஒன்றுதான் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பக்தர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனாலதான் அவர்கள் எல்லாருமே வைகுண்டமோ கோலோகமோ சென்றாலும் அங்கே பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா கைங்கரியம் பண்ணக்கூடிய அந்த ரூபத்தை அவர்கள் பெறுகிறார்கள். 2 கரங்களோ 4 கரங்களோ அந்த ரூபத்தை அவர்கள் வந்து பெறுகிறார்கள். மேலும் பீஷ்மதேவரால் உறுதி செய்யப்படுவதை போல் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பங்கு பெற்ற 2 பிரிவினர்களும் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அவர்களுடைய சொரூபத்தை அடைந்தனர். அனைவரும் ஒரே பலனையே அடைந்தனர். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் மட்டும் இல்லை, எல்லா உயிர்களிடத்திலுமே சமநோக்குடன் இருந்தார் என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. ஆக்சுவலி எல்லாருக்குமே மோட்சம் அங்கே அவரை பார்த்துண்டு யாரெல்லாம் உயிரை விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் மோட்சம் உண்டு. சோ அந்த இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வழங்கினார். சோ எனவே உள்ளேயோ வெளியிலேயோ, வெளியில பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கே குருக்ஷேத்திர போர்ல வந்து ரூபத்துல இருந்தார். நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அதாவது பகவானுடைய விக்கிரகமோ இல்ல அவருடைய போட்டோவோ இருக்கு. கோயில்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு அதையும் மனசுல நாம வந்து ஆழ் மனசுல வச்சு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல அவருடைய ரூபத்தை நாம பதிக்கும் பொழுது நம்மளுடைய மனசுல வந்து சதா சர்வ காலம் அவருடைய ரூபமே நமக்கு தரிசனம் கொடுத்துட்டே இருக்கார். அனைவரும் அவர்களுடைய சொரூபத்தை வந்து அவர்களுக்கு என்ன சொரூபம் அடையணுமோ அந்த சொரூபத்தை அவர்கள் அடைகிறார்கள். இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவ நிலையாகும் அப்படின்ட்டு அழகா வந்து சொல்லியிருக்கார். இந்த லாஸ்ட் ஸ்லோகம் மணிமேகலை மாதாஜி நீங்க இதை வாசிச்சிருங்க. இன்னைக்கு 40th ஸ்லோகம். சோ லலித கதி விலாச வல்குஹாச பிரணய நிரீக்ஷண கல்பிதோரோமானஹ கிருதமனு கிருதவத்ய உன்மதாந்தா பிரகிருதிம் அகன் கிலய யஷ்ய கோபவத்வ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லலித கதி விலாச வல்குஹாச பிரணய நிரீக்ஷண கல்பிதோருமானஹ கிருதமனுகிருதவத்ய உன்மானந்த பிரகிருதி அகன் கில யஸ்ய கோபவத்வஹ. லலித கவர்ச்சியான, கதி அசைவுகள், விலாச கவர்ச்சியான செயல்கள், வல்குஹாச இனிமையாக புன்னகை புரியும்,
பிரணய அன்பான, நீரிக்ஷண பார்க்கும், கல்பித மனோபாவம் உருமான உயர்வாக புகழப்படும், கிருத மனுகிருத்தவத்திய அச்செயல்களை அப்படியே செய்து காட்டுவதில் உன்மத அந்தா பரவசத்தில் ஆழ்ந்த, பிரகிருதி சிறப்பியல்புகள், அகன் செய்தனர், கில நிச்சயமாக, எஸ்ய யாருடைய, கோபவத்வ இடையர் குல பெண்கள். மொழிபெயர்ப்பு: அன்பான புன்னகையாலும் அசைவுகளாலும் விருந்தாவனத்தின் இளநங்கைகளை கவர்ந்தவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் என் மகன் நிலை பெறட்டும். ராச நடனத்திலிருந்து பகவான் மறைந்த பிறகு இளநங்கைகள் பகவானின் அங்க அசைவுகளை அப்படியே நடித்து காட்டினர். பொருளுரை: விருந்தாவனத்து கோபியர்கள் தங்களது ஆழ்ந்த அன்பின் பரவசத்தினால் இல்லற அன்புடன் அவரை தழுவியும், கேலியாக அவரை பார்த்து பரியாசம் செய்தும், காதலுடன் அவர் மீது பார்வையை செலுத்தியும் அவருக்கு சமமாக நடனமாடினர். இவ்வாறாக பகவானுடனான குண ஒற்றுமையை அவர்கள் பெற்றனர். அர்ஜுனனுடன் பகவான் கொண்டிருந்த உறவு பீஷ்மதேவரை போன்ற பக்தர்களால் நிச்சயமாக போற்ற தகுந்ததாகும். ஆனால் பகவானுடன் கோபியர்கள் கொண்டிருந்த உறவு இன்னும் அதிகமான புகழ்ச்சிக்குரியதாகும். ஏனெனில் அவர்களுடைய அன்பான தொண்டு இன்னும் அதிக தூய்மையுடையதாக இருந்தது. பகவானின் கருணையால் அவரது சகோதரத்துவ சேவையை அல்லது சாரதியாக இருந்த சேவையை பெறும் பேரதிர்ஷ்டசாலியாக அர்ஜுனன் இருந்தார். ஆனால் அர்ஜுனனுக்கு பகவான் சமபலத்தை அளிக்கவில்லை. ஆனால் பகவானுக்கு சமமான ஸ்தானத்தை அடைந்ததன் மூலமாக கோபியர்கள் பகவானுடன் ஒன்றுபட்டவர்களாகவே மாறிவிட்டனர். வாழ்வின் இறுதி கட்டத்தில் கோபியர்களை நினைவுபடுத்திக் கொள்ள பீஷ்மர் விரும்பியது அவர்களுடைய கருணையையும் பெறுவதற்கே ஆகும். தூய பக்தர்களை புகழும் பொழுது பகவான் திருப்தி அடைகிறார். எனவேதான் பீஷ்மதேவர் அவரது கவர்ச்சிக்குரிய பொருளாக இருந்த அர்ஜுனனை புகழ்ந்ததோடு அல்லாமல் பகவானுக்கு அன்பு தொண்டாற்றுவதன் மூலமாக நிகரட்ட நல்ல வாய்ப்புகளை பெற்றிருந்த கோபியர்களையும் கூட அவர் நினைவு கூர்ந்தார். பகவானுடனான கோபியர்களது சமத்துவமானது அருவவாதிகளின் சாயுஜ்ய முக்தியை போன்றது என்று ஒருபோதும் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த சமத்துவம் பரிபூரணமான ஒருவித பரவச நிலையாகும். இந்நிலையில் அன்பரும் அன்பிற்குரியவரும் எல்லா வகையிலும் ஒத்த உரிமை கொண்டவர்களாக மாறிவிடுவதால் அவர்களுடைய கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் அழிந்து விடுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பீஷ்மதேவர் பாத்தீங்கன்னாக்கா, எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பீஷ்மதேவர் கோபியர்களை நினைவு கொள்கிறார். ஸோ கோபியர்கள் நெக்ஸ்ட். இப்போ அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது நண்பனும் கூட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ரிலேஷன்ஷிப்ல பாத்தீங்கன்னாக்கா அத்தையினுடைய மகன். ஸோ இருவரும் சமகாலத்தவர்களாக பிறந்தவர்கள். இது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இவர்கள் இருவருமே பாத்தீங்கன்னாக்கா நரநாராயணனுடைய ரிஷிகள். அந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஈருடல் ஓருயிர் மாதிரிதான் இவங்க எப்பவுமே. ஸோ லலிதகதி விலாச வல்குஹாச பிரணய நிரீக்ஷண கல்பிதோருமானக கிருதமனு கிருதவத்ய உன்மதாந்தக பிரகிருதிம் அகன்கிலக யஷ்ய கோபவத்வக. அதாவது பாத்தீங்கன்னா அன்பான புன்னகையாலும் அசைவுகளாலும் பிருந்தாவனத்தின் இளநங்கைகள் கோபியர்கள் கவர்ந்தவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் என் மனம் அது ஆக்சுவலி ஐ திங்க் பிரிண்ட் மிஸ்டேக், என் மனம் நிலை பெறட்டும். இது பிரார்த்தனை. யாரு? பீஷ்மதேவருடைய பிரார்த்தனை. சோ இளநங்கைகள் பகவானின் அங்க அசைவுகளை அப்படியே நடித்து காட்டினர். சோ அதாவது இது ராசலீலா டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இப்பொழுது நினைவு கூறுகிறார். சோ கோபியர்கள் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு பங்கு மேல அவர்கள் எல்லாருமே மோட்சமடைந்த ஆத்மாக்கள். பகவானோட இந்த பிருந்தாவனத்திற்கு வரும்பொழுதே பாத்தீங்கன்னாக்கா அந்த பிருந்தாவனத்தில் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே ரிலேஷன்ஷிப் அந்த இதுலதான் பகவானிடத்தில் அவர்கள் அன்பு இருந்தது. ஸோ அங்கே எந்த விதமான இந்த பௌதீக அன்பு கிடையாது, அது ஆன்மீகத்தின் சம்பந்தப்பட்ட அன்பு. ஸோ அந்த இதுலதான் அந்த நம்ம பாத்தீங்கன்னாக்கா லாஸ்டே நான் சொல்லியிருக்கேன். நான் ராமருடைய அந்த சௌந்தரியத்துல பாத்தீங்கன்னாக்கா லைத்த தண்டகாரீனத்தில் இருந்த ரிஷி முனிகளும் சரி எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்க இருப்பவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பகவானை நாயிகா பாவத்துல அவங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல பிரேமையை செலுத்தினார்கள். அதனாலதான் இந்த இதுல அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் கொடுத்தார் என்று கிருஷ்ண வடிவத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஸ்வயம் அந்த நோக்கத்துல வரும்பொழுது அவர்களுக்கு எல்லாமே அந்த தூய அன்பு பக்தி எல்லாமே வழங்கப்பட்டது. ஸோ அதனால கோபீஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா
ஆல்ரெடி கோலோகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வந்தவர்கள் தான். அவங்க அங்க என்ன செய்துட்டு இருந்தாங்களோ அதையே தான் இங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதையே தான் நாம் எல்லாருமே நினைக்கணும். எங்கிருந்தாலும் பக்தி செய்யணும் பகவானுக்கு. அது ஒண்ணுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். ஸோ அது அன்பு செலுத்தக்கூடிய விதம் ஆக்சுவலி. ஸோ மீண்டும் இங்கே பீஷ்மதேவர் கோபியினுடைய அவர்களுடைய அன்பு இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா நினைவு கூறுகிறார். ஏன்னா பகவானுடைய பக்தர்களை நினைவில் கொண்டு அவர்களை நாம பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்துவது பகவான் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் அவருக்கு விருப்பமான செயல். அதனால்தான் ஒரு குருவுக்கு நாம செய்யக்கூடிய சேவை அடியேனுக்கு அடியேன் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்? ஏன்னா பகவானை சேவிக்கிறத தன்னுடைய பக்தனை சேவிப்பது பகவான் ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்வார். ஏன்னா அவர்கள் எல்லாமே உண்மையை உணர்ந்தவர்கள். அவர்களுக்கு தொண்டு புரிவது பகவானுக்கு செய்யக்கூடிய தொண்டுன்ட்டு பகவானே ஏத்துக்கக்கூடிய தன்மை. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இங்க எல்லாருமே அவர்கள் பக்தர்கள் தான், கோபீஸ் எல்லாமே. ஆனா அவர்கள் எல்லாமே பிரேம பக்தியில இருக்கிறவங்க. அதனால அவர்களை பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மதேவர் நினைவு கூறுகிறார். சோ ஒரு பகவானின் கருணையால் அவரது சகோதரத்துவ சேவையும் அல்லது பார்த்த சாரதியாக இருந்த சேவையும் பெரும் பேரதிர்ஷ்டசாலியாக அர்ஜுனன் இருந்தார். ஆனால் அர்ஜுனனுக்கு பகவான் சமபலத்தை அளிக்கவில்லை. இது கரெக்ட் தான். ஏனென்றால் துவாபர யுகம் முடிந்து பகவான் அதாவது கோலோகம் சென்ற பிறகு இங்கே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் துவாரகையில் இருந்த கன்னிகைகள் எல்லாமே காப்பாற்றி இதுக்கு அஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லி பகவான் சொல்லியிருந்தார். ஆனா வழியில வந்தப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர்களால் அங்கே அந்த பெண்மணிகளை அவனால காப்பாற்ற முடியவில்லை என்று மகாபாரதத்துல நமக்கு இந்த இது சொல்றது. சோ பகவான் இருக்கிற வரைக்குமே அவனுக்கு பலம் இருந்தது. அவரை விட்டு அகன்ற பிறகு அவனுக்கு அந்த பலம் இல்லை. அவனால அதை செய்ய முடியவில்லை என்பதை தத்ரூபமாக சொல்லியிருக்கிறார்கள். சோ சமபலத்தை அளிக்கவில்லை, ஆனால் பகவானுக்கு சமமான ஸ்தானத்தை அடைந்ததன் மூலமாக கோபியர்கள் பகவானுடன் ஒன்றுபட்டவர்களாக மாறிவிட்டனர். சோ கோபியர்களுடைய இது பாத்தீங்கன்னாக்கா ஸ்தானமே வேறு இல்லையா? சமமாக இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து அவர்கள் ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா முமுட்சுக்கள். அவர்கள் வாழ்வின் இறுதி கட்டத்தில் கோபியர்கள் நினைவுபடுத்திக் கொள்ள பீஷ்மர் விரும்பிய போது அவர்களுடைய கருணையும் பெறுவதற்காகவே ஆகும். சோ கோபியாஸ் அவங்களுடைய மெர்சி கூட நமக்கு தேவை அப்படிங்கிறது இங்கே பீஷ்மதேவர் நினைவு கொள்கிறார். ஒரு தூய பக்தர்களை புகழும் பொழுது பகவான் திருப்தி அடைகின்றார். அதனால்தான் ஆச்சாரியார்கள் அவர்களுடைய சேவை அவர்களை நாம குளோரிபிகேஷன் செய்யறது இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு ரொம்பவுமே பிடித்தமான காரியம். அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம கூட ஸ்ரீ சைத்தன்ய பிரபு நித்யானந்த, ஸ்ரீ அத்வைத கதாதார, ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்த அவங்களை நாம நினைவு கொள்கிறோம். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய் அவருடைய பிரணாம் மந்திரத்தை நம்ம சொல்கின்றோம் இல்லையா? சோ அந்த இது சொல்லி அவருக்கு சேவை அவருக்கு நம்ம நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு தான் நம்ம எல்லாமே ஸ்டார்ட் பண்றோம். குரு வந்தனம் என்பது மிகவும் முக்கியம். குருவுக்கு நாம என்னைக்குமே பாத்தீங்கன்னாக்கா மரியாதைகள் வணக்கங்கள் கண்டிப்பாக ஆத்மபூர்வமாக நாம செலுத்தணும். சோ வெறுமனே வார்த்தைகளால் செலுத்துவது அது வந்தனங்கள் கிடையாது. சோ ரியலைஸ் பண்ணி நாம நம்மளுடைய சமர்ப்பணத்தை அவர்களிடத்தில் செய்யணும். எனவே பீஷ்மதேவரும் அவரது கவர்ச்சிக்குரிய பொருளாக இருந்த அர்ஜுனனை புகழ்ந்ததோடு இல்லாமல் பகவானுக்கு அன்பு தொண்டு ஆற்றுவதன் மூலமாக நிகரற்ற நல்ல வாய்ப்புகளை பெற்றிருந்த கோபியர்களை கூட அவர் நினைவு கூர்ந்தார். பகவானுடனான கோபியர்களின் சமத்துவமானது அருவவாதிகளுடைய சாயுஜ்ய முக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாயுஜ்ய முக்தி என்றால் ஒன்றாக இணையக்கூடிய இன்டகிரேஷன் வித் சூப்பர் சோல் இல்லையா? அந்த பிரம்ம ஜோதியில் கலப்பது போன்றது ஒருபோதும் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த சமத்துவம் பரிபூர்ணமான ஒரு வித பரவச நிலையாகும். சோ பக்தி நிலையில இது ஒண்ணு இல்லையா? அதாவது சாதன பக்தியில நம்ம விதி பக்தி, அதுக்கப்புறம் ராகனுகா பக்தி, அதுக்கப்புறம் பாவ பக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா அதுதான் பரவச நிலை, எக்கஸ்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இது கோபீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பாவ பக்தியும் பிரேம பக்தியும் கலந்தது. சோ இந்த நிலையில் அன்பரும் அன்பிற்குரியரும் எல்லா வகையிலும் ஒத்த உரிமை கொண்டவர்களாக மாறிவிடுவதால், அதாவது அன்பு செலுத்துபவரும் சரி அன்பை அதாவது பெறுபவரும் சரி, பரமாத்மா பாத்தீங்கன்னாக்கா கோபீஸ் கிட்ட இருந்து அன்பை பெறுகின்றார். அன்பை வழங்குபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கோபியர்கள். இருவருமே பாத்தீங்கன்னாக்கா எல்லா வகையிலுமே ஒத்த உரிமை கொண்டவர்களாக மாறிவிடுவதால் அவர்களுடைய கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் அழிந்து விடுகின்றன. ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா எந்த குணாதிசயத்துல இருந்தாலுமே
பாத்தீங்கன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் நாம எல்லாரும் கூட ஒரு நார்மலான ஒரு குணாதிசயத்துல இருக்கோம். ஒரு சத்வ குணத்துல இருக்கலாம், ஒருவர் ரஜோ குணத்துல இருக்கலாம், ஒரு தாம்சிக் குணத்துல இருக்கலாம். ஆனா ஒருவர்